அந்த பையன் நிஜமாவே யாரும் இல்லைன்னு ஏக்கத்துல இப்படி பண்ணானா இல்ல வேணும்னு அவன் பண்ணானானே நாளைக்கு நான் வந்து அவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போறேன். டெஸ்டா? அவன் அதை தெரிஞ்சு பண்ணியிருந்தா அவனுக்கான பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கிடைக்கும். அப்படி இல்லைனா நான் என்னோட கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன். சார், நீங்க என்ன டெஸ்ட் வைக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கிருஷ் நல்ல பையன், அதை நீங்க நாளைக்கு புரிஞ்சுப்பீங்க சார். என்னங்க அவரே கிருஷ் பண்ண தப்பு மன்னிச்சு விட்டுட்டேன்னு சொன்னா நம்ம சந்தோஷமா வீட்டுக்கு வந்துக்கலாம். ஆனா அவர் ஏதோ நாளைக்கு ஸ்கூல்ல வந்து டெஸ்ட் எல்லாம் வச்சு பாக்குறேன்னு சொல்றாரு. தெரியலையே, நமக்கு இந்த ஸ்கூலு டெஸ்ட் இதெல்லாம் எதுவுமே தெரியாது. சும்மா படிக்க வச்சு பரிச்சை வைக்கிறது அப்படின்னா கிருஷ்ணன் நல்லா படிக்கிற பையன், அவன் எழுதி பாஸ் பண்ணிட்டு போயிடுவான். இவர் என்னன்னா புதுசா அவரிஷ்டத்துக்காக டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்றாரு. என்ன டெஸ்ட் வைக்க போறான்னு தெரியல. இன்னைக்கு இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் நினைச்சேன், ஆனா இப்ப இழுத்துக்கிட்டே போறீங்க. சரி பாப்போம், நம்மளால முடிஞ்சளவுக்கு முயற்சி பண்ணிட்டோம். ஆனா என்னமா டெஸ்ட் வைக்க போறான்னு எனக்கு தெரியல. அதாங்க எனக்கும் ரொம்ப பதட்டமாவே இருக்கு. சரி, வரும் வழிகாட்டின கடவுள் இதுக்கும் வழிகாட்டாமல் அப்ப போறாரு. ஆமாங்க, அந்த பொண்ணியம்மா இதுக்கு நமக்கு ஒரு நல்ல வழியை காமிப்பா. குழந்தையும் கடவுளும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. குழந்தையா இருக்கிற கிறிஸ்துக்கே கடவுள் தான் நம்புவோம். இங்க பாரு, நான் சொல்றதே நல்லா கவனி. இப்போ அந்த முத்துவும் மீனாவும் இங்க வராங்க. உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாங்க. நீ வந்து அவங்க கிட்ட நான் வரமாட்டேன், இதோ இந்த ஆண்டி இருக்காங்க பாரு, இவங்க வீட்லயும் நான் தங்கிக்கிறேன்னு சொல்லணும். சரியா? இல்ல, நான் சொல்ல மாட்டேன். நான் உன் கூட இருக்கேன், இல்லைன்னா பாட்டி கூடயே இருக்கேன், இல்லைன்னா மீன் ஆண்டி கூட தான் இருப்பேன். சொல்றத கேளுடா. மாட்டேன். உனக்கு சொல்லாடி புரியாதா? இப்ப எதுக்கு உன் கோவத்தை அவன் மேல காட்டுற? சொல்ல கொஞ்சம் போய் மாட்டேங்கிறாண்டி, என் உயிரை வாங்குறான். காலையில வீட்டுல இருக்க எல்லா ஒர்க்கும் நானும் பண்ணிட்டு இருந்தேன். டயர்டா இருக்கு, கால் என்ன வலிக்குதுடா. வழிய வைக்கிறதுக்கு போர் வச்சதா? ஆமா அக்கா, அதை போண்டல அம்மா கிட்ட போகாமா